The Chennai Silks இந்த வருட தீபாவளியை சென்னை சில்க்ஸின் புத்தம் புதிய ட்ரெண்டி ஃபேமிலி கலெக்ஷனுடன் கொண்டாடுங்கள். சினிமா விகட நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் ஷோ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதாவது ப்ரொமோ வந்ததுலேருந்தே சரி நம்ம உலக லுக் இருக்குல்ல, ஆமாம், ஸோ பயங்கரமாக இந்த லுக்கை நிறைய பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இதே லுக்கோட தான் இப்போ அடுத்த படத்தில் நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவலும் வந்திருக்கு. அடுத்த படம்னா என்ன படம்? அதுக்கப்புறம் 232 தான். எஸ், 232 லோகேஷ் கனகராஜோட படம். அதாவது மாஸ்டருக்கு அப்புறம் லோகேஷ் கனகராஜ் இயக்க போற படம் அதுதான் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அது இல்லாமல் இந்த சனி ஞாயிற்றுக்கிழமை வராருல பிக் பாஸ்ல, காஸ்டியூம்லாம் பயங்கரமா இருக்குப்பா. ஆமா, பழைய 3 சீசன்ல கம்பேர் பண்ணும்போது முதல் சீசன்ல ரொம்ப சிம்பிளா சூப்பரா இருந்தது. இப்போ அதுக்கிடையே கொஞ்சம் சும்மா டல் அடிக்க ஆரம்பிச்சாலும் இந்த சீசன்ல கொஞ்சம் பயங்கரமா ட்ரெண்டியான பேர் என்னன்னே தெரியல, ஆனா அதெல்லாம் போட்டு வராரு. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு மட்டும் க்ளோஸ். ஆமா, இந்த மற்ற 3 வரலும் க்ளோஸ் இல்லை, இந்த ஏன்னா ஆள் காட்ட போறேன், ஆள் காட்டி வரலுக்கு க்ளோஸ் போட்டிருக்கு. என்னமோலாம் சொன்னா அவ்வளோ புரியாத மாதிரி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஆனால் அவரோட லுக் அப்படின்றது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்றது எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த லுக்கை வச்சு அந்த படத்துக்காக லுக் டெஸ்ட் எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த படத்தோட கதையை பார்த்து அப்படின்னா ஒரு வாழ்ந்து முடிச்ச ஒரு கேங்ஸ்டரோட கதை தான் அது. ஏன்னா அவரோட அந்த ஒரு விண்டேஜ் லுக் எப்படி இருக்கும், விண்டேஜோட கேங்ஸ்டர் கதை தான் அது. அதனால இந்த லுக் சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு டெஸ்ட் ஷூட் பண்ணிருக்காங்களாம். இது மேபி இன்னொரு லுக் மாத்தி வேணா இன்னொரு டெஸ்ட் வேற பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சீக்கிரமாவே ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதா ஒரு தகவலும் வந்திருக்கு. இது போக இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, ஸோ மாஸ்டர்ல இருந்து ஆல்ரெடி ஒரு ஆள் இங்க வந்துட்டார் தெரியுமா, அனிருத். ஆமா, அதாவது மாஸ்டர் டீம்ல இருந்து இந்த படத்துக்கு வந்தது அனிருத். அது போக லோகேஷ் கனகராஜ். இன்னும் மத்த ஆட்களும் மாஸ்டர் டீம்ல இருந்து இங்க வர்றாங்களாம், டெக்னீஷியன்ஸா. ஆமா, யார் யார் அப்படின்னா சத்யன் சூரியன் கேமராமேன், ரைட். அதே மாதிரி எடிட்டர் ஃபிலோமின் ராஜ். ரைட். ஃபிலோமின் ராஜ் தான் பிக் பாஸோட ப்ரோமோலாம் எடிட் பண்ணாரு. அப்படியே கூடுதல் தகவல். ஆமா, அவர் நடந்து வந்தால தங்கிட்ட அது ஃபிலோமின் ராஜ் எடிட் பண்ணதுதான். ஓஹோ, அதுலயுமே ஒரு கனெக்ட் இருக்கு அவருக்கு. சோ இந்த 3 பேர் தான் மாஸ்டர் டீம்ல இருந்து அப்படியே இங்க ஒர்க் பண்ண போறதா சொல்றாங்க. அது போக யார் ஹீரோ நடிக்கிறா அப்படின்னு தெரியல, சீக்கிரமாவே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தேனி பக்கம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க, அதுவுமே இன்னும் சீக்கிரமா ஆரம்பிக்க போறாங்கன்றதான் தகவல். ஸோ எவன் என்று நினைத்தாய் அப்படின்றத ஒர்க்கிங் டைட்டில். ஸோ மோஸ்ட்லி இதுதான் படத்தோட டைட்டிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். லோகேஷ் வேற ஒன்றுன்றாரு, வேற ஒன்றும் இருக்கலாம். ஆனா இப்போதைக்கு எவன் என்று நினைத்தாய் தான் ஒர்க்கிங் டைட்டிலாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ 232 அப்படின்றது நம்பரா இருந்தாலும் ஒர்க்கிங் டைட்டிலாம் இதான் வச்சிருக்காங்க. மேபி அதுவே ஃபைனல் பண்ண வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வேற டைட்டில் வந்தா அதுவும் வைப்பாங்கல்ல. அது வர அப்டேட்ல தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படத்தை பத்தி வேற அபிஷியல் தகவல் எப்போ வருது, ஸோ ஷூட்டிங் என்னைக்கு கிளம்புறாங்க அப்படின்றதையுமே அப்டேட் பண்ணிடலாம். அடுத்தடுத்து சின்னதாக ஒரு 4 நியூஸை பார்க்க போறோம். அது அபிஷியலா அவங்க சொன்ன நியூஸை நம்ம கோர்த்து சொல்ல போறோம். ஏன்னா இந்த 2 நாள்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா. ஒன்று கீர்த்தி சுரேஷோட பிறந்தநாள் முடிஞ்சது. அப்போ ஒரு படத்தை தெலுங்கு படத்துல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. யாருடைய படம்னா மகேஷ் பாபு நடிக்கிற சர்க்காரு வாரி பாட்டா அப்படின்ற படம். இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ் தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க அப்படின்றத அவங்களே அபிஷியலா சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அரசு புதுசா தகவல் வந்துருச்சு. அப்பதான் நீங்க அந்த கவுண்டர் போட்ட சர்க்காரு வாரி பாட்டா. அதனால 2லயும் கீர்த்தி சுரேஷ் கனெக்ட் இருக்கு. இங்க மகேஷ் பாபு விஜய் அப்படின்றது. ஸோ டேரக்டர் யாருன்றது ஏற்கனவே தெரியும். கீதா கோவிந்தம் படத்தை எடுத்த பரசுரம் அப்படின்றது தான் டேரக்டர். ஸோ அந்த படத்தில் அவங்க நடிக்கிறாங்க. மகேஷ் பாபுவும் கீர்த்தி சுரேஷும் சேர்ந்து நடிக்கிற முதல் படம் அப்படின்றது ஒரு அப்டேட். இன்னொன்று என்ன அப்படின்னா, லவ் ஆக்ஷன் டிராமா அப்படின்ற ஒரு படத்தில் நிவின் பாலியோட நயன்தாரா நடிச்சிருந்தாங்க, மலையாள படம். அதுக்கப்புறம் தான் தமிழ்ல நிறைய படம். மலையாள படம் கிடையாது, கிட்டத்தட்ட தமிழ் படம் தான். ரைட், சென்னையில தான் எடுத்திருப்பாங்க. ஃபோரம் மால்ல தான் ஷூட்டிங் இருக்கும். ஃபுல்லா தமிழ்ல பார்த்தா மலையாளத்தில் நிறைய படம் வரண அவசியம் உண்டு, அப்படி தானே இருக்கும். சரி விடு, அது ஒரு மலையாள படம். அந்த படத்தில் நயன்தாரா நிவின் பாலி கூட நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல மூக்குத்தி அம்மன், அண்ணாத்த அப்படின்னு சொல்லி அடுத்த படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் மலையாளத்துல ஒரு ஆஃபர் வந்திருக்கு, அதுக்கும் ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல். இதுல யாரு ஹீரோ அப்படின்னா, நம்ம சாக்கோச்சன் இருக்கார்ல, குஞ்சாக்கோ போபன், அவர் தான் ஹீரோ. ஸோ குஞ்சாக்கோ போபனும் நயன்தாராவும் சேர்ந்து நடிக்கிற முதல் படம் இதுதான் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ படத்துக்கு பேரு நிழல் அப்படின்றத வச்சிருக்காங்களாம். ஸோ இந்த படத்துக்காக நயன்தாரா தன்னுடைய சம்பளத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு தகவல் வருது. இந்த பேண்டமிக் ஆமா, அது எல்லாருமே பேசினாங்க. எல்லாருக்கும் பெரிய அபிஷியலா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்லாம் கொடுத்தாங்க. நயன்தாரா இந்த பப்ளிசிட்டி நமக்கு வேண்டாம், அதனால நம்ம ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் குறைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு தகவல். ரெண்டாச்சா, மூணாவது என்ன அப்படின்னா, வரலட்சுமி டைரக்டர் ஆயிருக்கிறாங்க அப்படின்றதான் தகவல். ஆச்சரியம்ல, கரெக்ட் தான். ஸோ அதுக்கான அறிகுறியே வராமல் இருந்தது. ஏன்னா அவங்க நிறைய படங்கள் கைவசம் வச்சிருந்தாங்க. சேசிங்கு, கலர்ஸு அப்படின்னு பல படங்கள் ஃபீமேல் சென்ட்ரிக் இருந்தது. அப்புறம் ராதிகா, சரத், வரலட்சுமி இவங்க 3 பேர் சேர்ந்து நடிக்கிற பராசக்தி அப்படின்ற படம், அந்த மாதிரி பல படங்கள் இருந்தது. இப்போ டேனி படம்லாம் ரிலீஸ் ஆச்சு. வரலட்சுமி நடிச்சாலே அது ஃபீமேல் சென்ட்ரிக் படமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு. இப்போ அது மட்டும் கிடையாது, நான் டேரக்டராகவும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாமூச்சி அப்படின்ற ஒரு ஃபீமேல் சப்ஜெக்ட். ஆமா, ஏன்னா வெளியே சக்தி அப்படின்ற ஒரு உமன் எம்பவர்மெண்ட்டுக்காக ஒரு இது வச்சிருக்காங்க ட்ரஸ்ட். ஸோ இதுவும் ஃபீமேல் சென்ட்ரிக் படம், ஒரு உமன் பவர் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த படம் எடுத்து
கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. சாம் சிஎஸ் மியூசிக் அப்படின்றாங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா தேனாண்டால் ஃபிலிம்ஸ் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல். ஏன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணது யாருன்னு பார்த்தா அப்படின்னா ஜோதிகாவும், இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம தளபதியோட மனைவி சங்கீதா விஜய் இருக்காங்கல்ல, அவங்க ஏன்னா அவங்க சம்பந்தமே இல்லை, அவங்க வந்து இந்த மாதிரி எந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக்குமே ரிலீஸ் பண்ணது கிடையாது. ஏன்னா தேனாண்டால் கனெக்டா இல்லை வரலட்சுமி கனெக்டான்னு தெரியல, அவங்களும் வந்து இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ரைட். கிப்பா பாதி வந்து தன்னோட முதல் 3 படம், அதாவது நடிகரா முதல் 3 படத்தை வந்து சுந்தர்சியோட தயாரிப்புல பண்ணார்ல. ஆமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து 4வது படமா வந்து அவர் சத்யஜோதி ஃபிலிம்ஸ்ல ஒரு படம் கமிட் பண்ணியிருக்காரு அப்படின்றது முன்னாடியே தெரியும், நம்மளும் சொல்லியிருந்தோம். அதுக்கான இயக்குனர் யாரு அப்படின்ற ஒரு தேடுதல் வேட்டையிலுமே இந்த டீம் இருந்தாங்க. சர்குணம் ஒரு கதை சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க, இன்னும் 2-3 பேர் கதை சொல்லியிருக்காங்கன்றலாம் பேச்சுதான் அடிபட்டு இருந்துச்சு. அதுல பிரதீப் ரங்கநாதன் பேர்லாம் வந்துச்சு, கோமாளி படத்தோட டைரக்டர். ஆனா இப்ப யார் படத்துக்கு டைரக்டர் அப்படின்னு பார்த்தோன்னா வேற யாரும் இல்லை, அவரே தான். என்னையா சொல்ற? எஸ், மியூசியம் முருக படத்துக்கு அப்புறம் மியூசியம் முருக படத்துல வந்து அவர் டைரக்டர். சரி. நட்பே துணை படத்துல வந்து அவர் கிரியேட்டிவ் டைரக்டர். கரெக்ட். சோ நான் சிறிதால மட்டும் தான் ஆக்டர் அண்ட் மியூசிக் டைரக்டர் மட்டும் இருந்திருப்பாரு. இப்போ 4வது இயக்க போற, அதாவது 4வது நடிக்க போற படத்தை அவரே இயக்குறாரு அப்படின்றது தான் கூடுதல் தகவல். சோ அவரே தான் மியூசிக் பண்ணுவாரு அப்படின்றதுமே தெரிஞ்ச தகவல். சத்யஜோதிக்கும் இப்ப பாதிக்கும் ஏதாவது சத்யஜோதிக்கு இப்ப பாதி அதான் கனெக்ட், வேற எதுவும் கிடையாதா? வேற எதுவும் இல்ல. சோ வந்து 4வது படமா அவரோட பேனர்லாம் பண்றாரு அவரு. சோ வந்து அவர் தான் டைரக்டர், மியூசிக் டைரக்டர் தெரியும். சோ யாரு ஹீரோயின், அப்புறம் எந்தெந்த யூடியூப் சேனல்ல நடிக்கிறாங்கன்றதும் தெரியல. என்ன இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட? எப்பவுமே அவர் வந்து யங் டேலண்ட்ஸ்க்கு வாய்ப்பு கொடுப்பாருல்ல. யூடியூப்ல ஃபேமஸா இருக்கவங்க எல்லாம் அவர் கூட்டு வந்து நடிக்க வைப்பாரு. அது மூலியமா அவங்களுக்கு ஒரு திரை அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருல. நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் பதிவு பண்றேன். சரி சரி சரி. அவர் பார்க்க மாட்டாரு. சோ வந்து அவர் இந்த யூடியூப் ஸ்டார்ஸ் யாரை நடிக்க வைக்கிறான்னு தெரியல. சரி, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் படத்து ஹீரோயின். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், எப்போ ஷூட்டிங் போறாங்க அப்படின்னா சென்னை ஈசிஆர்ல தான் படத்துக்கான ஷூட்டிங் நடக்க போகுதான். ஸோ சீக்கிரமாகவே ஷூட்டிங் போறாங்க அப்படின்றதும் தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆஃபீஸில் எப்போ தகவல் வருது, யார் ஹீரோயின் என்ன. இல்லை ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். சர்வானந்த் சித்தார்த் நடிக்கிற படம் இருக்கு இல்லையா, தமிழ் தெலுங்கு பைலிங்குவல், மகாசமுத்திரம். ஆமா, அதுல யார் ஹீரோயின் நம்ம சொல்லியிருந்தோம், அதிதி ராவ் ஹீரோயினா பண்றாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்பே நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு ஹீரோவுக்கு இவங்க, இன்னொரு ஹீரோவுக்கு யாரு, அதாவது சித்தார்த்துக்கு யாரு அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆமா, அதுக்கான பதில் தான் இப்ப கிடைச்சிருக்கு. அனு இமானுவேல் தான் இன்னொரு ஹீரோயின் அப்படின்றத அபிஷியலா அவங்க தகவல் சொல்லியிருக்காங்கப்பா. அனு இமானுவேலை பொறுத்தவரையில தமிழ்லயும் தெரியும், தெலுங்குலயும் தெரியும். ஸோ தமிழ்ல வந்து நம்ம வீட்டு பிள்ளை எல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ தெலுங்குல நிறைய படங்கள் அஞ்ஞாந்தவாசி எல்லாம் பவன் கல்யாண் கூட நடிச்சிருப்பாங்க. நான் பேர் சூர்யா நாயுலு இந்தியா அந்த படத்துல வந்து அல்லு அர்ஜுன் கூட நடிச்சிருப்பாங்க. இப்போ என்ன பண்றாங்க, ரீசெண்டா பெல்லம்கொண்டா சீனிவாஸ் இருக்காருல்ல, ராட்சசன் படத்துடைய தெலுங்கு ரீமேக்ல நடிச்சார்ல, அவருடைய படம் அல்லுடு ஆதர்ஸ்னு ஒரு படம். அதுல வந்து இவங்க தான் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. பிரகாஷ் ராஜ்ல அதுல இருக்கிறாரு. ஸோ இப்போ அந்த படத்தை தொடர்ந்து இதுவும் தமிழ் தெலுங்கு பைலிங்குவல் அப்படின்றனால இவங்களை கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ சித்தார்த் வந்து ரொம்ப நாள், அதாவது ரொம்ப வருஷம் கழிச்சு தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு போறாரு இந்த படம் மூலியமா. இது பைலிங்குவல் தான், பட் தெலுங்குல ரிலீஸ் ஆகல, தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு போறாரு அப்படின்றது ஒரு தகவல். தெலுங்குல வந்து பல ஹிட் படங்கள் கொடுத்தவர், அதெல்லாம் இங்க வந்து ரீமேக்கும் பண்ணாங்க. ஆமா ஆமா, அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ இப்ப மறுபடியும் திரும்பியும் தெலுங்குக்கு போறாரு. ஆமா, டைரக்டர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும், RX100 அப்படின்ற ஒரு காவியத்தை கொடுத்த அஜய் பூபதி, அவர் தான் இந்த படத்துடைய டைரக்டர். The Chennai Silks இந்த வருட தீபாவளியை Chennai Silks இன் புத்தம் புதிய ட்ரெண்டி ஃபேமிலி கலெக்ஷனுடன் கொண்டாடுங்கள். The Chennai Silks, let the celebrations begin.